ஜி நம்ம டிராவல் விளாக் தான் வச்சிருக்கோம், யோகா விளாக் இல்ல. நம்ம இப்போ எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வரதமாநதி டேம். வந்து ரூட் எப்படின்னு கேட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் பழனியிலிருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் கொடைக்கானல் ரூட்டில் நீங்கள் வந்துட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி தான் லெஃப்ட் சைடில் வந்து வரதமாநதி அணைக்கட்டு அப்படின்னு சொல்லி போட்டு உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆர்ச் இருக்கும். நல்லா இருக்கா? இங்கே பார்த்து சொல்லு. நல்லா இருக்கா? சில்லுன்னு இருக்கா? சில்லுன்னு இருக்கா? உன் பேர் என்ன? அஜயா? படிக்கிறீங்களா? அஜித் குமாருங்களா? ஓ, அல்டிமேட் ஸ்டாரா? இந்த கிளைமேட் எப்படி ஃபீல் பண்ணுறது தினேஷ்? நானா? நோ, இட்ஸ் ஒன்லி ஆக்ஷன். மீன் கிடைக்குதுடா, சீரியஸாக கிடைச்சிருச்சுடா. இங்கே வரு. இல்லைடா, மொபைலை நம்ம வச்சுருக்கோமா இல்லை அந்த மொபைலில் நம்ம வச்சுருக்குதா? ரன் டைம் அதிகமாக போயிட்டு இருக்கு. ரன் டைம் போதா? கட் பண்ணுறா. நீச்சலும் போடுறாருல, அதனால நீச்சல் எக்ஸ்பர்ட் தான். எக்ஸ்பர்ட்லாம் இல்லைண்ணா, உள்ள பயப்படுற குணம் இல்லை. அவ்வளோ நீச்சல் தெரியலனா பிரச்சனை. இங்கிருந்து பார்க்கும்போது பழனி மலை வந்து நமக்கு தெரியும். அதை வேணா நான் இப்போ ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மலை தான் வந்து பழனி மலை. இந்த வாட்டர் சோர்ஸ்னால தான் பழனி, ஆய்க்குடி, பாலசமுத்திரம் இது மாதிரி ஏரியாவுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் வந்து கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த டேமுக்கு எங்கே தண்ணி வருதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே தெரியுது பாருங்க, மலைகள். அது வந்து கொடைக்கானல் போகிற வழியில் இருக்கிற சின்ன சின்ன மலைகள். அந்த மாதிரி ஒரு வடக்கவுஞ்சி கரெக்டா? வடக்கவுஞ்சி இந்த லைனுக்கு நான் 1 மணி நேரமாக ட்ரை பண்ணிருக்கோம், வரவே மாட்டேங்குது. இதோட 25 டேக் ஆகி போச்சு, முடியல. இதோட வீடியோவே முடிச்சலான் இருக்கோம், பட் விட மாட்டோம், முடிச்சு ஆகணும். அங்கே வடக்கவுஞ்சிங்கிற ஒரு சின்ன மலை கிராமங்கள்லாம் இருக்குது. அந்த மலை கிராமத்தில் பெய்கிற மழைனால அப்படியே கொஞ்சமாக வடிஞ்சு கிட்டத்தட்ட 19 கிலோமீட்டர் வருதும்மா. 19 கிலோமீட்டர்ஸ் வந்து அப்படியே ட்ராவல் ஆகி இப்படி இங்கே வருது, இங்கே வந்து டேம் மாதிரி சேருது. ஸோ அதனால தான் இது வரதாநதி அப்படிங்கிற பேரில் டேம் கிலோமீட்டர் வந்து வந்துட்டு இருக்கு. அதனால வரதராநதி அப்படின்னு பேர் 1978 கட்டிருக்காங்க. இதுக்கு மேலே நாங்கள் பேசணும்னா இதெல்லாம் நான் கூகுளில் தான் பார்த்து நீங்கள் கண்டுபிடிச்சிருங்க. இதை நான் சொல்லணும், பரவாயில்ல, இதோட முடிச்சுக்கிறோம். ஓகே, பழனிக்கு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு 10 நிமிஷம் ட்ராவல் தான் இந்த ஏரியா. இங்கே வந்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலியோட ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் வந்து ஒரு மைண்ட் ஃப்ரீ பண்ணுற மாதிரி ஒரு ஏரியா தான் இது. டேம் தண்ணி இருக்குது, அளவான தண்ணி. அப்படிங்கும்போது நல்லா வந்து குட்டீஸோட நல்லா ஜாலியாக இருக்க வேண்டிய இடம் தான் இது. வந்து பாருங்கள், நல்லா இருக்கும், என்ஜாய் பண்ணிட்டு போங்க.